Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூஹாலண்ட் 4710 இந்த வண்டி தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டி கூடயே பார்த்தீங்கன்னா ஜேஎஸ் அக்ரோ கம்பெனியோட பேலர் ஒன்றும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷனையும் ஆல் என்ற ஆப்ஷனில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். நியூஹாலண்ட் 4710 இந்த வண்டியுடைய மாடல் ஆஃப் த இயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2015 மாடலுங்க. வண்டியுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் பார்க்குறப்ப 2016 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தாங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஜேஎஸ் அக்ரோ கம்பெனியோட பேலருங்க. பேலரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. பேலரில் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி ப்ளஸ் பேலர் ரெண்டுமே இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பக்கத்தில் ஒரு வண்டிக்காரர்கிட்ட இருக்குங்க. இந்த வண்டி வந்துட்டு என்ன ஆப்ஷனில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டூயல் கிளச் ஆப்ஷனில் வந்திருக்குங்க. வண்டியுடைய டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் டயர் வந்துட்டு ஒரு 30% 35% வரைக்கும் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயருங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க. ஃபுல் டயர் அப்படியே தாங்க இருக்குது. வண்டியெல்லாம் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியில் எந்த ஒரு இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க, தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியுடைய புக் கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா புக்கு கரண்ட்டில் இருக்குங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. இந்த வண்டி கூடயே வரக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாப் இருக்குங்க, பம்பர் இருக்குது, ஊக்குப்பட்டு அவைலபிளாக இருக்குங்க. இந்த நியூஹாலண்ட் 4710 டிராக்டரும் ஜேஎஸ் அக்ரோ கம்பெனியோட பேலரும் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பக்கத்தில் இருக்குங்க. ஓனருடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. வண்டி தேவைப்படுறவங்க ஓனருடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் ஓட்டி பார்த்து விலை பேசி எடுத்துக்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுடைய பழைய டிராக்டர்ஸை சேல்ஸ் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா சேனலுடைய கான்டாக்ட் நம்பருக்கு உங்களுடைய டிராக்டர் டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நாங்கள் இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோங்க. இதுக்கு எந்த விதமான சர்வீஸ் சார்ஜும் கிடையாதுங்க. இந்த நியூஹாலண்ட் 4710 டிராக்டருக்கும் ஜேஎஸ் அக்ரோ கம்பெனியோட பேலருக்கும் ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 5,60,000 ரூபாய் கேட்குறாருங்க. 5,60,000 கேட்குறாருங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலர் ரெண்டும் சேர்த்து வாங்குறவங்களுக்கு 2009 மாடல் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கும் இலவசமாக தரப்போகிறதா ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதே மாதிரி வீடியோஸ் கண்டினியூஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷனையும் ஆல் என்ற ஆப்ஷனில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.